வணக்கம், வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய இந்தியன் ரயில்வேல பல மாற்றங்கள கொண்டு வந்த வண்ணயமா இருக்காங்க. அந்த அப்டேட் எல்லாத்தையும் நியூஸாவும் அருமையான முறையில உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நீங்க குடுக்குற ஆதரவு மூலியமா எங்களுக்கு நல்லா தெரிய வருது. அதே போல இன்னைக்கு காணொளியிலயும் ஒரு அருமையான அப்டேட்ட பத்தி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த நியூஸ ரயில்வே வெப்சைட்ல பார்த்தோனேயுமே இந்த செய்திய உடனடியா நம்ம சேனல் மூலியமா மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த செய்தி என்னன்னா, ரயில்வே டு எக்யூப் நியர்லி 9,000 locomotives with IoT device for live tracking of train with ISRO help. நம்ம இந்தியன் ரயில்வேக்கு நிறைய உதவிகளை இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரோ நிறுவனம் நிறையவே செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு 6000 இன்ஜின்ல GPS கருவிகளை பொருத்துறதுக்கு இஸ்ரோ நிறுவனம் நமக்கு உதவி இருந்தாங்க. அதே வரிசையில இப்போ அதை விட மேம்படுத்தப்பட்ட IoT டிவைஸை பொருத்தும் பணியில இஸ்ரோ இறங்கியிருக்காங்க. இந்த IoT டிவைஸ்னா என்னன்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, இது ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் பத்தி தெளிவாகவும் விளக்கமாகவும் நமக்கு முன்பு காணொலியே ஒன்று போட்டிருக்கோம். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதையும் போய் பாருங்க. ஐஓடியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்டகிரேட்டட் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். இந்த டிவைஸை பொறுத்துறதுனால நமக்கு என்ன பயன், நம்ம இந்தியன் ரயில்வேக்கு என்ன பயன், எல்லாத்தையும் விளக்கமா சொல்றோம். அதுக்கு முன்னால எங்க சேனல்ல யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு அமுக்கமிக்கீங்க, கூடவே சேர்த்து பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஒரு அமுக்கமிக்கீங்க. அப்பதான் தொடர்ச்சியா நாங்க போடுற காணொலி உங்களுக்கு வந்து சேரும். நம்ம எல்லாருக்குமே ட்ரெயின்ல போன அனுபவங்கள் நிறையவே இருக்கும். அதுலயும் ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு, ஆனா நம்ம மொபைல்ல ஷோ பண்றது என்னவோ கரெக்டா வண்டி கரெக்டான இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கு, ஸோ அதனால நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கோம். பட் ஆனா அங்க பாத்தீங்கன்னா 1 மணி நேரமோ இல்ல 2 மணி நேரமோ வண்டி லேட் ஆகும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம இந்தியன் ரயில்வேயோட தகவல் தொழில்நுட்பம் சரியா வேலை செய்யல. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மொபைல் சாதனத்திலையும் சரியான முறையில அந்த லிங்க் நமக்கு கிடைக்காததுனால கரெக்டான அப்டேட் நம்ம மொபைலுக்கு வரதில்லை. ஸோ அதனால பயணிகள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிற காரணத்தினால ரயில்வே டிபார்ட்மெண்ட் 2019ஆம் வருடம் ஜிபிஎஸ் கருவிகளை எல்லா ட்ரெயினோட இன்ஜின்லயும் பொருத்தணும்னு ஒரு முயற்சியிலையும் இறங்கினாங்க. அது அந்த அளவுக்கு மேம்படுத்தப்படாததுனால நம்ம இந்திய நிறுவனமான இஸ்ரோவோட கை கோர்த்திருக்காங்க நம்ம இந்தியன் ரயில்வே. ஒரு புதுவிதமான முன்னாடி இருந்த ஜிபிஎஸ் கருவிகளை விட மேம்படுத்தப்பட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டை இப்போ இஸ்ரோ நிறுவனம் ரூபாய் 250 கோடி செலவுல IoT அப்படிங்கிற பெயர்ல உள்ள டிவைஸை 9000 லோகோமோட்டிவ்ல அமைக்கிறதா இருக்காங்க. இந்த IoT டிவைஸ் பொருத்தப்பட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ட்ரெயினும் நம்மளுடைய மொபைல் மூலியமா துல்லியமா எங்க வந்துகிட்டு இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கறத தெளிவா நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இது நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்பு. இந்த டிவைஸ் ஆனது வச்சதுக்கு அப்புறம் பல பலன்களும் நம்ம அனுபவிக்க முடியும் அப்படின்னு CRIS சென்டர் ஃபார் ரயில்வே இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தோட தலைவர் DK சிங் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய மொபைல் மூலியமா ட்ரெயினை லைவ் ஸ்டேட்டஸ் பார்க்கறோம் அப்படின்னா 1 நிமிஷமோ இல்ல 2 நிமிஷமோ டிலேவா காட்டும். இல்லைனாலும் ஸ்டேட்டஸ் அப்டேட் அப்படின்னு ஒரு காலம் வந்து ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால நம்மளால சரியான முறைக்கு நம்ம ட்ரெயின் எங்க வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத கணிக்க முடியாது. அதனால நிறைய பேசஞ்சர்ஸ் தன்னுடைய ட்ரெயினை தவற விட்டுருக்காங்க. இந்த டிவைஸ் பொருத்தப்பட்டதுக்கு அப்புறம் ட்ரெயினோட லைவ் ஸ்டேட்டஸை அக்யூரேட்டா நம்மளால கவனிக்க முடியும். ஸோ அதனால பேசஞ்சர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதன் பொருட்டு இந்த டிவைஸை சில முக்கியமான வழித்தடங்கள்ல போடக்கூடிய ட்ரெயின்கள்ல பொருத்த இருக்கும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அருமையான செய்தி தானே? அது மட்டும் இல்லாம இந்த IoT டிவைஸை பத்தியும் இந்த ரியல் டைம் ட்ரெயின் இன்ஃபர்மேஷன் ப்ராஜெக்ட்டை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிங்க. இன்னொரு ட்ரெயின் நியூஸோட இன்னொரு புதுமையான ட்ரெயின் அப்டேட்டோட அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம், தமிழ் வாழ்க.